வணக்கம் நண்பர்களே. வன உயிர் பாதுகாப்பு வலை அறக்கட்டளையின் சார்பாக பறவைகள் பலவிதம் அப்படின்ற டாப்பிக்கில் தினமும் ஒவ்வொரு பறவைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம எந்த பறவையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருங்கொண்டை முக்குளிப்பான். ஆமாங்க, கருங்கொண்டை முக்குளிப்பான் அல்லது கருங்கொண்டை பெரிய முக்குளிப்பான் அப்படின்னு சொல்கிற பறவை. இந்த பறவை ஒரு நீர் பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அறிவியல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொடிசெப்ஸ் கிரைஸ்டாட்டஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா லத்தீனில் கிரைஸ்டாட்டஸ் அப்படின்னா கொண்டையுடையதுன்னு பொருள். பொடிசெப்ஸ் அப்படின்னா கால்கள் உடலோட பின்பக்கத்தில் இருக்கிறத குறிக்குது. இந்த முக்குளிப்பான் கிரேப் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பறவையாக கருதப்படுது. கருங்கொண்டை முக்குளிப்பான் வகை பறவைகள்லே ரொம்ப பெரிய உடல் கொண்டதாக இருக்கிறதால இந்த பறவையை கருங்கொண்டை பெரிய முக்குளிப்பான்னு சொல்கிறாங்க. இது எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய, ஆசிய நிலப்பகுதிகள்லையும் அமெரிக்காலையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பறவைக்கு நீந்தக்கூடிய தன்மை இருக்குது. இந்த பறவை நீரில் மூழ்கி மீனை இறைய எடுத்துக்குது. நீரில் மூழ்கி எழுறதால இதுக்கு முக்குளிப்பான் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. கோடை காலத்தில் இதோட கழுத்தும் தலையும் இருக்கிற தோற்றத்தை வச்சு இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். குளிர்காலத்தில் மற்ற முக்குளிப்பான்களை காட்டிலும் இந்த பறவை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வெண்மையாகவே இருக்கும். அதோட அழகு பார்த்திங்க அப்படின்னா இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோட குட்டிகளை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஏன்னா அதோட தலை கருப்பும் வெள்ளையுமா வரி வரியாக இருக்கும். வளர்ந்ததுக்கு அப்புறமா அது தானாக மறைஞ்சிடுது. இந்த கருங்கொண்டை பெரிய முக்குளிப்பான் பறவை இருக்கு இல்லைங்களா, இது 2 முட்டைகளை இடுது. இதோட குட்டிகள்லாம் பிறக்கும் போதே பொசு பொசுன்னு பூப்பந்து மாதிரி இருக்குது. இதோட குட்டிகளை அது முதுகு மேலே ஏற்றிக்கிட்டு நீந்தி செல்லுது. தாய் பறவையும் தந்தை பறவையும் தங்களுக்கு பிடிச்சிருக்க குட்டிகளுக்கு மட்டும்தான் முக்குளித்தல் திறனை சொல்லித்தரதா சொல்கிறாங்க. கருங்கொண்டை பெரிய முக்குளிப்பான் பறவையை பற்றின இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி வேற ஒரு பறவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் தோழி ரம்யா. நன்றி.